அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சென்னை சிஸ்டர்ஸ். இன்றைக்கி நாம் சிக்கனில் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம், ஹனி சிக்கன். இப்போ இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/4 கிலோ, 2 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், 2 பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் தேவைக்கேற்ப, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், அரை லெமன் புளிஞ்சு வச்சுருக்கோம், 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. இப்போது செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த சிக்கனை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் சிக்கன் சேர்த்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், தேவையான அளவு உப்பு, 1 கிளாஸ் தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகணும், 15லேருந்து 20 நிமிஷம் போல் ஆகும். இப்போ சிக்கனில் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இது வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு கடாயில் இதுக்கு தேவையானதெல்லாம் தாளித்து எடுத்துடலாம். ஒரு கடாயில் இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த 2 வெங்காயத்தை இப்போது சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் இதை வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற 4 தக்காளியை இதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி வதக்கியாச்சு. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்து அந்த கறியில் வேக வச்சுருக்கோம், அதனால் தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குதுங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்த மிளகாய்த்தூள்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுல சேர்த்துடலாம். இப்போ நம்ம புளிஞ்சு வச்சுருக்கிற அரை லெமன் இதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு இது ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் இந்த மசாலாலாம் இந்த சிக்கனில் போய் நல்லா சாரணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம சிக்கன்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போது சிக்கனை இறக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் பொரித்து இதில் தூவிடலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய ஹனி சிக்கன்லாம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம இப்போ காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான சூப்பரான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹனி சிக்கனை பொறுத்த வரைக்கும் காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே சம அளவில் இருந்தால் தான் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். நீங்கள் சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு நீங்கள் இதை சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிறேங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.